வணக்கம் விவசாய நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இக்கட்டான இடத்துல இருக்கிற தென்னை மரம் இல்லை பனை மரத்தை எப்படி பாதுகாப்பாக கயிறு கட்டி கீழே இறக்கி அப்புறப்படுத்துகிறாங்கன்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு மாவட்டம் செவியூர் வட்டம் கடப்பாக்கம் போஸ்ட்டு அடுத்த கிராமம் வேமனூர் கிராமத்தில் வசிக்கும் முத்தாலம்மன் கோயில் தெரு வசிக்கும் லட்சுமணன். எந்த மரமாக இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாத ராட்டை மூலமாக இறக்கி கொடுக்க இந்த நம்பருக்கு அணுகவும். நம்பர் 95 85 43 49 34. இந்த நம்பருக்கு அணுகுனா உடனடியாக வந்து நாங்கள் செய்து கொள்ள போகிறோம். விவசாயி இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு 80 வருடமான தென்னை மரம். 80 வருடம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காய்ப்புக்கு வரல. இப்போ சுத்தமாக வெறும் காய்ப்புகளில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. வெறும் ஓலை தான் இருக்கும். எவ்வளோ உரம்லாம் வச்சு பார்த்துட்டோம், இயற்கையாக முறையில் எவ்வளோ வச்சு பார்த்தாச்சு, ஆனால் காய்ப்புக்கு வரலை. அதனால் இதை வெட்டலான்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணால் கீழே பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு இருக்குது. ஒரு சைடு வந்து வலை இருக்குது. வலைனா இந்த கோழி பண்ணைக்காக போட்டிருக்குங்க, வலை போட்டிருக்கோம், வலை இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே வெட்டணுன்னா கண்டிப்பாக வாழை மரமும் சேதாரமாகும், நம்ம வாழையை கட்டி வச்சுருக்கோம் இந்த வாழையும் சேதாரமாகும். அதனால் நமக்கு தெரிஞ்சவர் பக்கத்து ஊரில் இதை மாதிரி கயிறு கட்டி பாதுகாப்பாக இறக்குவார்னு சொன்னாங்க. அதனால் அவரை வச்சு தான் இந்த அறுத்து எடுத்துங்க. அவங்க எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பாதிப்பும் இல்லாமல் நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. நீங்களே பாருங்கள், இது எப்படி எவ்வளோ அழகாக கயிறு கட்டி நல்லா அழகாக இறக்கிட்டாங்க. எந்த ஒரு வாழைக்கன்று ஒரு சின்ன ஒரு அடி கூட பண்ணல எந்த வாழைக்கண்ணுக்கும். அதேமாதிரி வாழையும் எந்த ஒரு பாதிப்பும் ஆகாமல் கரெக்டாக இறக்கிட்டாங்க. இதுவும் எங்கள் தென்னந்தோப்பில் இருக்கிற இன்னொரு தென்னை மரம் தான். இதுவும் வந்து காய்ச்சி முடிச்சிடுச்சு. இதையும் வந்து நம்ம பாதுகாப்பாக அப்புறப்படுத்தியாச்சு. நண்பர்களுக்கு யாருக்காச்சும் இவங்களோட முகவரி வேணும்னா இவங்களோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம். முதல்லையே ஃபஸ்ட்டே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம் ஒருத்தரோடது. கடைசியாகவும் ஒரு தொலைபேசி எண் இருக்குது. 2 பேரும் ஒன்றா தான் பண்ணுறாங்க. நீங்கள் 2 பேரில் யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை மரத்தையோ இல்லை பனை மரத்தையோ உங்கள் வீட்டு ஓரத்தில் இருந்தாலும், இல்லை வேறு எதனா ஒரு சங்கடமான இடத்துல இருந்தாலும், கீழே ஒயர் போகிற மாதிரி, இல்லை வேறு எதனா வீட்டு ஜன்னல் ஓரத்துலேயோ ஜன்னல் மேலே அடிக்கிற மாதிரி, இல்லை எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பாக அவங்க அப்புறப்படுத்தி கொடுப்பாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மரக்கணம் தெல்லந்தெருவை சேர்ந்தவங்க. நாங்கள் தென்னை மரம், பனைமரம், எந்த ஒரு மரமாக இருந்தாலும் இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை கவுறு கட்டி லாட்டின் மூலம் இறக்கி தரப்படும். இந்த தொடர்புக்கு அணுகிறீங்கன்னாக்கா நாங்கள் வந்து அந்த வேலையை முடிச்சு கொடுப்போம். எங்களுடைய செல்லு நம்பரு 996165162376. இந்த நம்பர் அணுகிறீங்கனாக்கா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நாங்கள் வந்து முடிச்சு கொடுப்போம். தென்னை மரத்து வேலையாக இருந்தாலும் லாட்டினை கட்டி இறக்கி தருவோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் பாதிப்பும் இல்லாமல் இறக்கி தருவோம் அந்த மரத்தை. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டம், இந்த 3 மாவட்டத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த வேலையை முடிச்சு கொடுப்போம்.